ஹாய் கைஸ், வெல்கம் டு ஆல் இன் ஆல் சேனல். இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ண போறோம்னா டூன் ஆப் எப்படி எடிட் பண்ணுறது தான். நம்ம ஃபர்ஸ்ட் இந்த ஃபோட்டோ தான் நம்ம எடிட் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம டூன் ஆப் ஓப்பன் பண்ணிக்கணும். ஓப்பன் பண்ணக்கப்புறம் இதில் ஏதாவது ஒரு ஃபோட்டோ சூஸ் பண்ணிக்கணும். இதில் எதுவும் உங்களுக்கு பிடிக்கலன்னா கேலரிக்குள்ளே போய்க்கலாம். நான் ஃபோட்டோ சூஸ் பண்ணிட்டேன். இப்போ ஃபோட்டோஸ் சைஸ் கரெக்டாக வச்சுக்கணும். ஃபோட்டோ சைஸ் வச்சானே கரெக்டாக கீழே ஓகே இருக்கும், ஓகே கொடுத்துக்கணும். இப்போ ஃபோட்டோ லோடிங் ஆகுது. ஃபோட்டோ லோடிங் ஆனதுக்கப்புறம் இப்படி காசு கட்டுறது கேட்குது. நான் கொடுக்க விரும்பல. மேலே ஏரோ மார்க் இருக்கும், ஏரோ மார்க் தொட்டு வெளியே வந்துக்கலாம். ஆட்ஸ் வரும். நான் ஆட்ஸை க்ளோஸ் பண்ணுறேன். இப்போ இங்கே பாருங்கள், இங்கே நிறைய ஃபோட்டோஸ் இருக்குது. இந்த மாதிரி ராஜா சிம்பிள் போட்டிருக்கிறது காசு கட்டி ஓப்பன் பண்ணணும். நான் இப்போ செகண்ட் ஃபோட்டோ தான் இப்போ நம்ம பண்ண போகிறோம். செகண்ட் ஃபோட்டோ தொட்டு ஓகே கொடுத்துருங்க. மேலே அப்ளை பக்கத்தில் இரேஸ் பட்டன் இருக்கும், இரேஸ் பட்டன் கொடுத்துருங்க. அதை கொடுத்தோன்னே இந்த மாதிரி பண்ணுங்கள். இப்போ நான் பண்ணிட்டேன். இப்போ இப்போ நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பாருங்கள், இப்போ நான் இப்படி வச்சுக்கிட்டு டப்பாக வச்சிட்டேன்னா அப்ளை பக்கத்தில் ஏரோ மார்க் மாதிரி இருக்கும். லெஃப்ட் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணுங்கள், இந்த மாதிரி வந்துடும். நான் ஃபார் எக்ஸாம்பிள் தான் இது இப்போ சொன்னேன். இப்போ அப்ளை மேலே இருக்கும், அப்ளை கொடுத்துக்கலாம். இப்போ கரெக்டாக ஜூம் பண்ணிக்கணும். சின்ன சைஸாக கரெக்டாக வச்சுக்கணும். நான் கரெக்டாக வச்சுக்கிட்டே பாருங்கள். அதுக்கப்புறம் மேலே இருக்க அப்ளை கொடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பாருங்கள், கீழே சேவ் இருக்கா, சேவ் கொடுத்துக்கணும். சேவ் ஆயிடுச்சு. நம்ம கேலரியில் சேவ் ஆகிருக்கும். இப்போ நம்ம டூன் ஆப் விட்டு வெளியே போய் கேலரிக்குள்ளே போகலாம். கேலரிக்குள்ளே பாருங்கள், நம்ம எடிட்டிங் பண்ண ஃபோட்டோ இங்கே வந்துருச்சு. அவ்வளோதான் கைஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சது. உங்களுக்கு பிடிச்சது லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.